நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம மக்காச்சோள காட்டுக்கு வந்து நேற்று நினச்சி பார்க்காத ஒரு டேமேஜ். அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நேற்று நல்ல மழை. மழை மட்டும் பெஞ்சிருந்தா பரவாயில்ல, கூடயும் சேர்ந்து நல்ல காற்று வேறு. இந்த மாதிரி நடந்ததுன்னா நடக்காமல் இருக்கிறதுக்கா என்ன பண்ணலாம்? இது நடந்ததுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் வந்து உங்கள் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நேற்று நைட்டு நடந்த டேமேஜு. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அப்படியே வேரோட எல்லாம் சாஞ்சு போச்சு. ஸோ டேமேஜ் பார்த்திங்கன்னா, இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இங்கேருந்து இதுக்கப்புறம் இதிலேருந்து அந்த பக்கமெல்லாம் ஓரளவுக்கு நின்றுக்குச்சு, பிரச்சனை இல்லை. பட் ஆனால் சாஞ்சது ஃபுல்லாக வந்து சேர்த்திங்கன்னா, எப்படி இருந்தாலும் ஒரு டோட்டல் ஈல்டில் ஒரு 10%லேருந்து ஒரு 20% வரைக்கும் கம்மியாகும். இது என்னென்னா, இதில் இன்னொரு இந்த கெட்ட நடந்ததுலேயும் இன்னொரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து வேரோடு தான் சாஞ்சிருக்கு. ஸோ அதனால் தட்டு எதுவும் ஒடியில், எல்லாமே வந்து வேரோடு தான் சாஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இருக்கிற இது ஊறிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து இப்படி வேரோட தான் சாஞ்சிருக்கு. இன்னும் வேர் இருக்குது, இன்னும் வேரோட தான் சாஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இருக்கிற மக்காச்சோள கருதெல்லாம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா, இந்த தட்டில் வந்து இதெல்லாம் வந்து ஒடியில். ஸோ வந்து இது வந்து ஊறிக்கும். ஸோ என்ன நாங்கள் பண்ணணும்னா, இப்போ சாஞ்சது வந்து இந்த இது மட்டும்தான். ஸோ இந்த மரத்துக்கு இது மட்டும்தான். ஸோ என்ன பண்ணணும்னா, இதுக்கு மட்டும் நாங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கருதை மட்டும் தனியாக எடுத்து மிஷினில் அடிக்கணும். மற்றது நின்றுட்டுருக்கிறது ஃபுல்லாக வந்து நம்ம கம்பைன் ஹார்வெஸ்டரை விட்டு அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ அதனால் கீழே விழுந்தது மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் எடுக்கணும். நான் இருக்கை தான் கை கொடுக்கணும். பார்ப்போம். சும்மா காற்று கொஞ்சோண்டு அடிக்கவுமே வந்து இதுக்கு அதாவது ஒன்றுக்கு மேலே விழுந்து, இதுக்கு பேர் டாமினோ எஃபெக்ட்னுபாங்க. அதாவது என்னென்னா, ஒன்றா அடுக்கி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு சைடாக அப்படியே ஒரு சைடாக சாஞ்சிருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து சாய ஆரம்பித்து ஒன்றுக்கு மேலே விழுந்து எப்படியோ அதோடு நின்றுக்குச்சு. டேமேஜ் வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் என்ன, இந்த டோட்டல் ஈல்டில் வந்து இது ஒரு 20% வந்து டேமேஜ் இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒடிஞ்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி வந்து பாதியாக ஒடிஞ்சிருந்ததுன்னா வந்து இதில் இருக்கிற மக்காச்சோளம் வந்து ஊறாது, அது வேஸ்ட்டு தான். ஆனால் வந்து அப்படியே சாஞ்சிருக்கிறது வந்து பிரச்சனை இல்லை. ஏதோ வந்து ஓரளவுக்கு சோளம் வந்து ஊறிக்கும். இதுதான் இன்றைக்கி நிலவரம். இதை எப்படி சொல்கிறது, எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல. பட் ஆனால் என்ன, எதுவுமே இல்லாமல் போகாமல் ஓரளவுக்கு வந்து ஏதோ வெள்ளாமல் கைக்கு வந்துடும். இது வந்து ஃபஸ்ட்டு நான் எடுக்க வேண்டான்னு தான் நினச்சேன். இது எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. பட் ஆனால் என்னென்னா, நம்ம வந்து அக்ரிகல்ச்சருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ என்னென்னா, வர சேலஞ்சஸ் ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணால் தான் வந்து நம்ம அடுத்து டெவலப் ஆக முடியும். இதை நினச்சிக்கிட்டு நம்ம அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி அடுத்த வருஷம் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு சேலஞ்ச் தானே, ஒரு சேலஞ்சிங், ஒரு லெசன் தானே. ஏன்னா இதுலேருந்து கவலைப்படாமல் அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்கணும், என்ன பண்ணணுங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அக்ரிகல்ச்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா பார்க்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம கையில் இல்லையா, இயற்கை கையில் தானே இருக்குது. எதுக்கு நடந்தது அப்படிங்கிற காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா மழை. அதுக்கடுத்து மழையோடு பெஞ்ச காற்று, மழையோடு வந்த காற்று. இன்னொன்று வந்து நாங்கள் பண்ண தப்பு. ஸோ நாங்கள் பண்ண தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா,
மழை காலத்துக்கு முன்னாடியே நாங்கள் நட்டுட்டோம். ஸோ மழை காலத்தை அனுசரித்து தான் நட்டோம். ஸோ நட்டோம்னா நட்டனிலிருந்து ஒரு 2 தடவை தண்ணி பாய்ச்சோம்னா அடுத்த மழை தொடர்ச்சியாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி கட்டுற வேலை மிச்சம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் மழை காலத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ என்ன பண்ணோம்னா, மழை காலத்துக்கு முன்னாடி சாயில் ப்ரிப்பரேஷனில் உழவு வந்து இப்போ தான் புதுசா விவசாயம் பண்ணுறதுனால மண்ணு கொஞ்சம் லூஸா இருந்தா வேர் வந்து ஈஸியா போயிரும். ஈல்டு வந்து ஜாஸ்தியா வரும். அப்படிங்கிற கணக்குல என்ன பண்ணிட்டோம்னா, உழவு வந்து கன்டினியூஸா ஒரு 3 உழவு 4 உழவு வந்து நல்லா மண்ண லூஸ் பண்ணிட்டோம். நல்லா வந்து மண்ணு உப்புமா பதத்துல வர மாரி நல்லா லூஸ் பண்ணிட்டோம் மண்ண. அதுக்கப்புறமும் விதை போட்டு கிராப் வந்து நல்லா தான் வந்துருச்சு. நல்லா வந்தது உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கிராப்லாம் நல்லா வந்துருச்சு. என்னன்னா, நம்ம என்னதான் தண்ணி விட்டாலும் இதுக்கு முன்னாடி பேஞ்ச மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா, சும்மா லைட்டான மழை தான். ஸோ அதிகமா மழை கிடையாது. நேத்து பேஞ்ச மழை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிகமான மழை. அதிகமான மழை கூடவே காத்து. ஸோ மழை அதிகமா பெய்யறப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லூஸா இருக்கிற சாயில் வந்து ஜாம் பேக்டா வந்து டைட் ஆகும். டைட் ஆகுறப்ப மேல இருக்க சாயில் வந்து சும்மா ஒரு 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் கீழ இறங்குனாலுமே, உங்களுக்கு வந்து வேருக்கு புடிக்கிற அந்த புடிமானம் வந்து லூஸ் ஆயிரும். மண்ணு லூஸ் ஆகுது டைட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேரு வந்து புடிக்கிறதுக்கான ஏரியா கம்மியாயிரும். அதே மாரி மண்ணு வந்து ஃபெர்டைலா இருந்ததுனால, தட்டு வந்து ரொம்ப வளத்தியா போயிருச்சு. வளத்தியா போனதுக்கப்புறம், இப்போ ஒரு தட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வெயிட் போட்டு பார்த்தோம்னா, ஒரு 2 கிலோலேருந்து 3 கிலோ வரைக்கும் இருக்கும். இப்போ ஒரு ஒரு 10 கிலோ கம்பிய வந்து எந்த ஸ்டேக் கம்பியுமே போட்டு இழுத்து கட்டாம, அப்படியே வந்து சும்மா விட்டுற மாரி, இப்போ இந்த கிராப்லாம் பார்த்தோம்னா, நல்ல வெயிட்டான கம்பிய நம்ம நிப்பாட்டி சைட்ல எதுவும் இழுத்து கட்டாம, அப்படியே விட்டுர்ற மாரி. அது ஒரு நல்ல ஹைட்டு போய் எல்லாமே வந்து கருது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிராப்புக்குமே வந்து 2 கருது, 3 கருதுன்னு இருக்கு. ஸோ 3 கருது அங்கங்க இருக்கு. 2 கருது மேக்ஸிமம் எல்லாத்துலயுமே இருக்கு. ஸோ அதனாலேயே என்ன ஆகும்னா, வெயிட் ஜாஸ்தியாக ஒண்ணு வந்து வெயிட் ஜாஸ்தி ஆயிருச்சு. இன்னொன்னு ஹைட்டு கூட, இன்னொன்னு வந்து மண்ணு வந்து ரொம்ப லூஸு. ஸோ அதனால மண்ணு ரொம்ப லூஸா இருக்கிறதுனால, மழை நல்லா பெஞ்சு காத்து கொஞ்சமா அடிக்கவுமே வந்து, ஒரு ஓரத்துலேருந்து கொஞ்சமா சாய ஆரம்பிக்கும். கொஞ்சமா சாய ஆரம்பிக்க, இது வேற டாமினோ எஃபெக்ட்ன்பாங்க. ஒண்ணு சாஞ்சதுன்னா, கிட்டக்க இருக்க அட்ஜசன்ட் ஃபுல்லா வந்து சாஞ்சுக்கிட்டே போயிரும். அதுல நடந்தது தான் இந்த டேமேஜு. இந்த டேமேஜ் வந்து பெருசா ஒண்ணும் பாதிக்காதுன்னு நெனைக்கிறேன். ஏன்னா வந்து தட்டு எதுவுமே பாதியா உடையல. இன்ஸ்டன்ட் வேரோட தான் சாஞ்சிருக்கு. ஸோ வேரோட இருக்கிறது ஃபுல்லா வந்து இருக்கிற கருது வந்து பால் ஊறிக்கும். இந்த ஹார்வெஸ்டிங் அப்பதான் இதுல வந்து ஈல்டு எப்படி இருக்குங்கிறது வந்து நமக்கு தெரியும். உங்களுக்கு வந்து நான் அந்த பக்கம் காமிக்கிறேன். அந்த பக்கம் வந்து சும்மா சின்னதா ஆரம்பிச்சு, பெருசாகி ஒரு இடத்துல போய் நின்றுச்சு. நான் வந்து உங்களுக்கு வீடியோல திருப்பி வந்து காமிக்கிறேன். ஏன்னா, அந்த பக்கம் ஸ்டார்ட் ஆகும். சும்மா 2 தட்டு, 3 தட்டுல தான் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆயி கொஞ்சம் கொஞ்சமா எந்தெந்த இடத்துல வீக்கா இருக்கோ பார்த்துட்டு ஃபுல்லா ஒரு நெட்டே வந்து டேமேஜு. டோட்டல் ஈல்டுல வந்து ஒரு 30% வந்து கம்மியாகும். 100% வர இடத்துல இப்போ 100% வர இடத்துல நமக்கு ஒரு 70% தான் ஈல்டு வரும். எப்படியோ பரவால்ல. இதோட வந்து நம்மளுக்கு டேமேஜ் கம்மி. ஸோ இதுக்கப்புறம் வந்து டேமேஜ் எதுவும் வராதுன்னு நம்புவோம். நம்பிட்டு தொடங்குவோம். இதுல எல்லாம் வந்து இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இத பயந்துட்டு, இத விட்டுட்டு போறதுங்கிறது வந்து கரெக்ட் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அக்ரிகல்ச்சருக்குள்ள வந்தாச்சு. அக்ரிகல்ச்சர் வந்து ஆ மத்த ஒர்க்க விட இது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கானது. ஸோ வந்து அதுல வர கஷ்டத்த கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து அதில என்ன தப்பு இந்த தடவ என்ன தப்பு பண்றோமோ, நெக்ஸ்ட் டைம் வந்து அத கரெக்ட் பண்ற அளவுக்கு வந்து நம்ம கரெக்ட்டா பண்ணணும். அப்பனா தான் இதில ஜெயிக்க முடியும். ஒரு தடவ லாஸ் ஆயிருச்சு விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுக்கு இது அக்ரிகல்ச்சரோட ஃபுல் இது வந்து நமக்கு தெரியாம போயிரும். ஸோ ஒரு தடவ அப்படி ஆயிப்போச்சுன்னு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்திருந்தனால புரோஜனம் எதுவும் கிடையாது. ஸோ வந்து நெக்ஸ்ட் கிராப் வச்சு எடுப்போம். எல்லாரும் பண்ணுங்க. அக்ரிகல்ச்சர்ல எதுவும் லாஸ் ஆச்சுன்னா, அத பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க. ஸோ அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆகுங்க. அக்ரிகல்ச்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கன்டினியூஸ் பிராக்டிஸ் மட்டும்தான். ஏன்னா, இப்போ இது நடந்துருச்சு, நான் ஐயோ! இவ்ளோ லாஸ் ஆயிருச்சு, நான் பண்ணல அப்படின்ட்டு விட்டுட்டு போறது வந்து கரெக்ட் கிடையாது. திருப்பியுமே வந்து இந்த டைம் இது நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு, இத வந்து நெக்ஸ்ட்டு கிராப்ல வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா, அக்ரிகல்ச்சர் வந்து இப்போ இல்லைனாலும் அந்த ஒரு வருஷத்துல ஏதோ ஒரு டயத்துல வந்து இதுல ஆன லாஸ் வந்து ஒரே கிராப்ல வந்து ஈஸியா எடுத்துறலாம். அக்ரிகல்ச்சர் பொறுத்தவரைக்கும் திருப்பி திருப்பி சொல்றது வந்து பிராக்டிஸ் ஒண்ணு மட்டும் தான். பிராக்டிஸும், எக்ஸ்பீரியன்ஸும் மட்டும் தான். இதுக்கு எல்லாமே வந்து ரிட்டன் ரெக்கார்ட் இருந்ததுன்னா வந்து இன்னும் பெட்டரா இருக்கும். ஏன்னா ரிட்டன் ரெக்கார்ட் கையில இருக்க நீங்க இந்தந்த சீசன்ல இந்தந்த டேட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ அக்ரிகல்ச்சருக்குள்ள போறவங்க
நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் எடுத்தோடனே ப்ராஃபிட் வராது. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஏதோ ஒரு லாஸ் வரும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ண தான் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னங்கிறது தெரியும். ஸோ நான் வந்து அந்த இடத்துலேருந்து நான் காமிக்கிறேன். மக்களை திருப்பி வந்து மழை ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி சின்ன சின்ன தூத்தல் தான், பெருசாக ஒன்றும் கனமாக மழை வரல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சும்மா ஒரு 10 இது தான் சாஞ்சிருக்கு. 10 இதுலேருந்து ஆரம்பித்து எப்படி இந்த நடுவில் கொஞ்சம் இங்கேயும் அங்கேயும் தப்பிச்சு ஸ்ட்ராங்காக இருக்க போய் அங்கே ஆரம்பித்து இது இந்த ஏரியா ஃபுல்லாக இது பெருசாகிட்டு திருப்பி அங்கே போய் நின்றுச்சு. ஸோ இதுதான் ஒரு இடத்துல ஆரம்பிச்சு எல்லாம் அப்படி கீழே விழுந்துருச்சு. மழை நல்லா ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நல்ல கண்டென்ட் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூடி சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் இந்த நல்ல கண்டென்ட்டோடு சந்திப்போம். தேங்க்யூ.